like to thank the press for being here as a part of our celebration. And please, please do support Market Raja. And thank you for being here. To begin with, I just want to say a big thanks to Mohan sir and a very big thanks to Saran sir. Because of them, I'm here standing today. My experience in my first debut, Tamil debut, has been ecstatic. I mean, there isn't anything I could have asked for more. My experience has been brilliant on set, off set, with each and everybody of our team. A very, very big thank you for to my team, because they always made me so comfortable, and if there was any problem, it was quickly solved, and like anything that I wanted was always taken care of, and I was treated like a child, which I'm really, really thankful. Thank you. Little bit about Mohan sir. Mohan sir is a really fun guy. I know he comes out as like a very strict person, but he's actually super fun. And he's always been very entertaining, and he's always come on set and supported us in each and every way. So thank you, Mohan sir, for that. Saran sir, thank you. He's precisely the main reason I'm here, because for me as an actress, director plays a very, very important role, and Saran sir has always exceeded my expectations towards a director and how a director should be and the kind of a director I always wanted. So thank you, Saran sir. And a little bit about Arav. Arav is the best co-actor I've worked with so far, because he's very supportive, kind and helpful. Like, he's always helped me if there's anything I needed or any confusion that I had regarding the script or my dialogues. He was always there to like help me out. So thank you. And he's very, very good as an actor, and I'm just waiting, instead of me telling y'all, I'm just waiting that y'all can see it on screen very soon. Simon sir has done a brilliant job. Like, he's done so good, and I just want you all to see and experience instead of me telling you all these things, because they're true. And thank you for a brilliant, brilliant team. I want to thank all the technicians and all my ADs who've always been on spot for me, my team, my hair and makeup team, and a very big thank you for all of you all to be a part of our celebration. And Market Raja is something that Tamil cinema has been waiting for, something that we are coming with, and it's super exciting, and I'm sure you all are gonna love it. So thank you. Hello, tholaikkaatchi neergal anai tholaikkaatchi nanbargal anaivarukkum vanakkam. Innikku idu maina vandu ellarkume na thanks solra oru medaiya paakuren. Indha rendu varsham பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் அதை கொடுத்துருக்கணும்னு தேவையே இல்லை. பட் ஒரு படம் ரிலீஸ் இல்லை, ஒரு பயங்கர டிலே, பட் உங்கள் அன்பும் ஆதரவும் இந்த ரெண்டு வருஷத்தில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. எல்லா வாரமும் ஏதோ ஒரு ஆர்டிக்கிள் என்னை பற்றி இருந்துகிட்டே இருந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் என்றைக்குமே உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த மேடையை வந்து நான் அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து எப்பயுமே உங்களுக்கு நான் ரொம்ப நன்றியோடு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். தேங்க்யூ ஸோ மச் இந்த ஒரு சப்போர்ட்டுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் மார்க்கெட் ராஜா பற்றி சொல்லுனா, இது ஒரு ப்ராப்பர் கமர்ஷியல் என்டர்டெய்னர். ஸோ ஒரு ஃபேமிலியோடு பார்த்தா எல்லா ஏஜ் கேட்டகரிஸும் என்ஜாய் பண்ணுற மாதிரி அதில் ஹியூமர் இருக்குது. த்ரூ அவுட் த மூவி ஹியூமர் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, அப்புறம் சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பர் மசாலா படம், ப்ராப்பர் எல்லாமே கலந்த ஒரு என்டர்டெய்னர். ஸோ 2 hours ஃபேமிலியோடு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுற படம். அண்ட் ஃபேண்டசி இருக்குது. ஸோ தட்ஸ் இட் அபவுட் த மூவி. அண்ட் சரண் சார், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி சார். இது ஒரு சரண் சார் பண்ண படத்தில் இது ஒரு டோட்டல் ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவியாக இருக்கும். ஸோ எப்பயுமே வந்துட்டு ஒரு பயந்தாங்கோலி ஒரு ஆளுக்குள்ளால் வந்துட்டு ஒரு திமிரான ஒரு பேய் உள்ளே போகும். ஸோ அது என்ன பண்ணுதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து அப்படியே டோட்டலாக வேறு. ஸோ ஒரு ஒரு டான் சிட்டியை ஆட்டி படிச்சுட்டு இருக்க ஒரு டான், யாரை பார்த்தும் பயப்படாத ஒரு டான், போலீஸ் எல்லாம் தூக்கி உள்ளே வைப்பார், அமைச்சரை பார்த்து பயப்பட மாட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு சைக்கிக்கான ஒரு எக்ஸென்ட்ரிக் டான். ஸோ அவனுக்குள்ளால் ஒரு கோலையான ஒரு பேய் உள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் வந்துட்டு மார்க்கெட் ராஜா. ஸோ கதையை சொல்கிறதுக்கு நாங்கள் பயப்படல, அதான் தைரியமாக சொல்கிறோம். பட் அது ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப ஃபன்னாக இருக்கிற ஒரு ஸ்க்ரீன் ப்ளே. ஸோ அதுதான் அந்த படத்தில் வந்து மெயின் திங். அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், ஃப்ரம் லைட்மேன், அப்புறம் ஃபோட்டோ ஃபிளட்லேருந்து ப்ரொடக்ஷன், அப்புறம் ஆர்ட் டிபார்ட்மெண்ட், ஆர்ட் அசிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம்
மேக்கப் டீம் அண்ட் மியூசிக் மியூசிக் அப்புறம் கேமராமேன் கேமரா அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. ஸோ சில டைம் செட்டில் பார்த்தா ரொம்ப இதாக இருக்கும், யாருக்காக இவங்க எல்லாருமே இப்படி உழைக்கிறாங்கன்னு பார்த்தா எல்லாருமே நமக்காக உழைச்சிட்ருப்பாங்க. பயங்கர ஒரு டெடிக்கேட்டட் இண்டஸ்ட்ரி, வேறு எந்த இடத்துலையும் இப்படி இருப்பாங்களான்னு தெரியாது. பட் சினிமாவில் தான் வந்து அவங்களோட 100% வந்து த்ரூ அவுட் ஃப்ரம் மார்னிங் டில் நைட் கொடுப்பாங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருமே இந்த படம் நல்லா வரணுன்றதுக்காக உழைச்சதற்கு. அண்ட் என்னோட ப்ரொடியூசர் மோகன் சார், தேங்க்யூ ஸோ மச் சார். இது வரைக்குமே வந்துட்டு இந்த படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எண்டு வரைக்குமே வந்துட்டு ஒரு தடவை கூட ஒரு முகம் சுழிச்சதே கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே வந்து படம் நிப்பாட்டுற மாதிரி வந்ததும் கிடையாது, அவர் வச்சுக்கிட்டதுமே கிடையாது. கரெக்டாக படத்தோட ஃப்ளோ எதுவாக இருந்தாலும் போயிட்டே தான் இருந்திருக்கு. சொன்ன அன்னைக்கு ஷூட்டிங் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து ஒரு ப்ரொடியூசர் இந்த டைமில் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். தேங்க்யூ ஸோ மச் சார். ரெண்டு படம் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, மார்க்கெட் ராஜா அண்ட் ராஜபீமா. ரெண்டு படமுமே ஒரு ஒரு டெபியூ ஹீரோ வச்சு பண்ணுற படம் மாதிரி பண்ணல, நல்ல குவாலிட்டியாக இதை நம்ம எந்த பட்ஜெட்டில் எடுத்தால் நம்மளால் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்றத ப்ராப்பராக கேல்குலேட் பண்ணி ஒரு ஒரு ப்ராப்பர் ப்ரொடியூசராக இந்த படத்தை பண்ணியிருக்காரு. தேங்க்யூ ஸோ மச் சார். அண்ட் ரிலீஸ் வர டைமில் தான் எப்பயுமே எல்லா படத்துக்குமே ப்ராப்ளம்ஸ் வரும், பட் அதை பார்த்து ஒரு பர்சன் கூட அவர் பயப்படவே இல்லை. இப்போ வரைக்குமே வந்துட்டு அது பாட்டுக்கு ரிலீஸ் பாட்டுக்கு நடக்கும், நம்ம ரிலீஸ் பண்ணோம், நம்ம எடுத்த படம் நம்ம ரிலீஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு தைரியமாக போயிட்டுருக்காரு. அதுக்கேற்று ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லாமே கரெக்டாக நடந்துட்டுருக்குது. யூகே, யூரோப், யூஎஸ்ஏ, சிங்கப்பூர், மலேசியா, துபாய், அப்புறம் கேரளாவில் நல்ல பெரிய ஹெவி தியேட்டர்ஸ் இருக்குது, அண்ட் கர்நாடகா ரிலீஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுடைய முயற்சி தான் சார் காரணம். தேங்க்யூ ஸோ மச். அப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் பஷீர் சார், தேங்க்யூ ஸோ மச். வந்துட்டு அவரும் அதே மாதிரி தான், ரெண்டு படங்கள் வந்துட்டு அயராத உழைத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பர்சன் கூட யாருமே ஒரு முகம் சொல்லிக்கலை. தேங்க்யூ ஸோ மச் பஷீர் சார், டீம் அண்ட் படத்தில் ஒர்க் பண்ண மேனேஜர்ஸ், அதுக்கப்புறம் சைமன் சைமன் பிரதர், தேங்க்யூ ஸோ மச். நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஒரு ஹீரோக்கு என்றைக்குமே முக்கியம் வந்து சாங்ஸ். ஸோ அது வந்து ஹீரோவோட ஒரு கேரியரை வந்து அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ அந்த மாதிரி நான் படம் பார்த்ததுக்கும் டப்பிங்கில் படம் பார்த்ததுக்கும் ப்ரிவியூவில் படம் பார்த்ததுக்கும் அப்படியே ஒரு 2 levels நீங்கள் அப்படியே எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஜஸ்ட் பிகாஸ் இட் இஸ் யுவர் ஆர்ஆர், தேங்க்யூ ஸோ மச். அண்ட் எடிட்டருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லணும். மோகன் சார் தேங்க்யூ, அண்ட் கூ கார்த்திக் பிரதர் தேங்க்யூ ஸோ மச். நல்ல சாங்ஸ், ரெண்டு சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. அண்ட் வேறு யாராச்சும் காவ்யா, தேங்க்யூ ஸோ மச் காவ்யா, யூ பீன் அ அமேசிங் கோ ஆர்டிஸ்ட். காவ்யா பற்றி சொல்லணும், ஏன்னா இது வந்து இட் வில் பி வெரி ஹெல்ப்ஃபுல். ஒரு பாம்பேலேருந்து வர ஹீரோயின்ஸ் வந்து நம்ம எப்பயுமே ஒரு இது இருக்கும், பயங்கரமாக சீன் போடுவாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்க மாட்டாங்கன்னு இருக்கும். பட் காவ்யா இஸ் அமேசிங் கோ ஸ்டார், ரொம்ப ஃப்ளெக்சிபிள், நல்ல ஒரு அவங்க வந்துட்டு அடுத்தடுத்து நல்லா பண்ணணும், பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாட் இருந்துட்டு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக அடுத்த கோ ஆர்டிஸ்ட்க்கும் இருக்கிற ஒரு கோ ஸ்டார். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீயிங் லைக் தேட். அண்ட் விஹான், யா, ஸோ ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் நாங்கள் படத்தில் வச்சுருக்கோம். ஸோ விஹான், ஸோ அவருக்கு ஒரு நல்ல ஒரு கேரியர் இருக்கும் இதுக்கப்புறம். அண்ட் ஹி ஹஸ் டன் அ கிரேட் ஜாப் இன் த மூவி. ராதிகா மேம் வந்துட்டு இந்த படத்தில் என்னுடைய அம்மாவை பண்ணியிருக்காங்க, லேடி டான் சுந்தரி பாயா பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் என் படத்தில் பண்ணணும்னு அக்செப்ட் பண்ணது வந்துட்டு அது ஒரு பெரிய விஷயம், அவங்களுக்கு பெரிய நன்றிகள். அண்ட் அதே மாதிரி இந்த கேரக்டர் பண்ணணும், அவங்க அவ்வளோ பெரிய ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், இந்த கேரக்டர் அக்செப்ட் பண்ணிவிட்டு எனக்கு அவங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக வந்துட்டு அந்த ஒரு மோதி விளையாடுற மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் என் கேரக்டர். ஸோ அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கே ஒரு ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ அது அவங்க அக்செப்ட் பண்ணி என்னை அது பண்ண விட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு கேஸ்ட் அண்ட் க்ரூவே இருக்குது இந்த படத்தில். நாசர் சார் இருக்காங்க, ஹரீஷ் பெரடி இருக்காங்க, அப்புறம் பிரதீப் ராவத் சார் இருக்கார், சாம்ஸ் சார் இருக்கார், அப்புறம் ஆதித்யா மேனன் இருக்கார். ஸோ ஒரு பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூ எதுவுமே வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்காது. த்ரூ அவுட் த மூவி எல்லாமே ஜாலியாக ஒவ்வொருத்தர் வந்துட்டு போவாங்க. அண்ட் என்னோட பெரிய பெரிய தேங்க்ஸ் வந்து என்னோடய சுரேஷ் சந்திரா சார், என்னோட பியோரோ சார், ஃப்ரம் த ஸ்டார்டிங் பிக் பாஸ் முடிச்சு வந்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் என்னோடய பெரிய சப்போர்ட், என்னுடைய கைட், என்னோட அப்பா ஒரு ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு ஆள். தேங்க்யூ ஸோ மச் சுரேஷ் சந்திரா சார் ஃபார் ஆல் திஸ் சப்போர்ட். நீங்கள் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு காட் ஃபாதர் மாதிரி. தேங்க்யூ ஸோ மச். அண்ட் ஒன்ஸ் அகெயின் தேங்க்ஸ் டு ஆல் தி ப்ரெசன்ட் மீடியா, உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை, நீங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரம் த பாட்டம் ஆஃப் மை ஹார்ட். தேங்க்ஸ் லாட், லவ் யூ. வந்து அந்த செட்டில் வந்து அவர் கொண்டு வந்திருக்கிறாரு, அது ரொம்ப புதுசாக இருக்கும் நீங்கள் படமாக பார்க்கும் பொழுது. ஸோ அவர் ஏஆர் மோகன் வந்து எனக்கு ஒரு அந்த ஏன்னா ஒரு ஆர்ட் டைரக்டர், ஒரு கேமராமேன்,
இவங்க ரெண்டு பேரும் சரியாக அமைஞ்சாதான் இந்த படத்தினுடைய அந்த வேல்யூ ரிச்னஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்து புலப்படும். அதை வந்து ரொம்ப அருமையாக எனக்கு வந்து அவர் பண்ணி கொடுத்துருக்கார். அண்டு இந்த படத்தில் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கின ஏஎஸ் லக்ஷ்மி நாராயணன் அவர் தான் வந்து சவுண்டு டிசைனிங் பண்ணார். அவர் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து மணிரத்னம் சார்லேருந்து நான் கேபி சார் படம் பண்ணியிருக்காரு, மணிரத்னம் சார் படமெல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு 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 மிகப்பெரிய ஜாம்பவான். முன்னாடி வந்து அவர் நேஷ்னல் அவார்டு வாங்கினப்போ இவ்வளோ ஒரு மீடியா சோஷியல் மீடியா எல்லாமே இல்லை, அதனால் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய அந்த இது வந்து அந்த நேரத்துக்கு அவருக்கு அமையலை. பட் இன்றைக்கும் சொல்கிறேன், அவர் வந்து அதாவது நம்மளுடைய இதையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த மியூசிக் டைரக்டருடைய, ஏன்னா பொதுவாக மியூசிக் டைரக்டருக்கெல்லாம் என்னென்னா நம்ம மியூசிக் கேட்கணும்னு பார்ப்பாங்க, அவருக்கும் கேட்கணும், டைலாக்கெல்லாம் நல்லா கேட்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம், நமக்கும் கேட்கணும், ஆடியன்ஸுக்கு வந்து அது வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எந்த சவுண்ட் எப்படி ட்ராவல் பண்ணணுங்கிறதெல்லாம் ரொம்ப ரிசர்ச் பண்ணி இந்த படத்தில் வந்து ரொம்ப அருமையாக பண்ணார். ஸோ அவர் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அசட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்புறம் அந்த ஃபைட் மாஸ்டர் வந்து ஹரி தினேஷ் பண்ணார், பிரதீப் தினேஷ் பண்ணார், விக்கி மாஸ்டர் பண்ணாங்க. ஸோ இந்த இதில் வர அந்த சண்டை காட்சிகள் வந்து பொதுவாக என் படத்தில் வந்து நான் கரெக்டாக அந்த ஒவ்வொரு சண்டை காட்சிக்கும் நமக்கு வந்து ஒரு அழகான ஒரு லீடு வந்து தேவை. பாட்டுக்கு எப்படி நம்ம லீடு தேவையோ அந்த மாதிரி சண்டை காட்சிக்கு லீடு இருந்தால் தான் ஒரு சண்டை வந்து எடுபடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ஸ் க்ரியேட் பண்ணி பண்ணப்போ இவங்க எல்லாருமே ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணாங்க. எல்லாமே எனக்கு புதுசு, நான் ஒர்க் பண்ண சூப்பர் மாஸ்டர் இதெல்லாம் வந்து அது ஒரு ஒரு தனி, ஏன்னா அவரோட ஒர்க் பண்ண அந்த இதெல்லாம் எனக்கு நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன். பட் இவங்களோட பண்ணும்போது இது வேறு ஒரு பரிமாணம் வந்து இந்த படத்துக்கு வந்து கிடைச்சிது. ஸோ அவங்க ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. அண்டு லிரிசிஸ்ட் கு கார்த்திக், நான் போன தடவையே மேடையில் சொன்னேன், இவரை வந்து ஒரு இளைய வாலின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கிறதுல ஒரு எந்த சிச்சுவேஷன் கொடுத்தாலும் எழுதக்கூடிய ஒரு தன்மை வந்து வெகு சிலருக்கு தான் இருக்குது. அதை அக்செப்ட் பண்ணிக்க வைக்கணும், ஏதோ ஒன்று எழுதவும் மாட்டாங்க, அதுக்குள்ளே ஒரு 1000 இது இருக்கும். அண்டு ஒரு கவிஞருக்கே இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதம் இருக்கும், இந்த பிடிவாதம் எல்லாமே இருந்து எனக்கு கு கார்த்திக்கிட்ட நான் அதை ரொம்ப ரசித்தேன். அதனால் அவர் போக்கிலேயே விட்டு விட்டு தான் அவர்கிட்ட அந்த நல்ல சாங்ஸ் வந்து நான் எடுத்தேன். ரெண்டு வேறு வேறு களங்களில் இருக்கக்கூடிய ரெண்டு சாங்கை வந்து ரொம்ப அழகாக வந்து எழுதி கொடுத்தார். அப்புறம் தமயந்தி இதில் வந்து பாட்டு ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாங்க, அவங்களும் வந்து ரொம்ப மெனக்கெடுவாங்க. அந்த பாட்டை வந்து அவங்க எழுதிட்டு அவங்களே பாடி காட்டுவாங்க, நமக்கு ரொம்ப சிரத்தை எடுத்துக்குவாங்க, புதுசாக ஒரு வார்த்தை இருக்கணுங்கிறதில் வந்து ரொம்ப பாடுபடுவாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி ஒரு நல்ல பாட்டு இது பண்ணாங்க. அண்டு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா எனக்கு வந்து இதில் வந்து கவிஞர் ரோகேஷ் இது ஆலுமா டோலுமா மாதிரி சாங் எல்லாம் இந்த மாதிரி நிறைய சாங், டங்கா மாதிரி ஊதாரி சாங் இதெல்லாம் எழுதுன ஒருத்தர் வந்து இந்த படத்தில் வந்து எனக்கு சைமனுடைய ஸ்டுடியோவில் தான் அறிமுகமானார். அந்த தாதா சாங் எழுதி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்டு அவர் ஃபேஸ் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது எனக்கு. அப்போ இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு முகம் வேணும்னு தேடிட்டு இருந்தேன். நீ வந்து நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரோகேஷை கூப்பிட்டு இதில் வந்து நடிக்க வச்சேன். ஒரு சிறந்த ஒரு நடிகராகவும் ரோகேஷுக்கு வந்து இதில் ஒரு அடையாளம் கிடைக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அண்ட் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெருமாள் செல்வம் அவர் தான் காஸ்டியூம் டிசைனர், அவரும் பண்ணார், நித்யா அவங்களும் பண்ணாங்க. இந்த பெண்களுக்கு உண்டான இதெல்லாம் வந்து நித்யா பார்த்துக்கிட்டாங்க. அது ரொம்ப ஒரு பெக்குலியராக அந்த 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 கலர்ஸ் அந்த சூஸ் பண்ண அந்த ஆடை இதெல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாங்க அவங்க. இந்த பெருமாள் செல்வம் வந்து என்னென்னா அதாவது சினிமாவில் எல்லாருக்கிட்டேயுமே ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்குது, அவங்க வந்து தங்களை வெளிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல விதங்களில் வந்து பாடுபடுவாங்க. இவர் என்ன சொன்னார், சார் நீங்கள் அந்த ரவுடி கேரக்டர் இது பண்ணியிருக்கீங்க, இவங்க போட்டிருக்கிற சட்டை பேட்டர்ன் வந்து மார்க்கெட்டில் தேடினா கிடைக்கக்கூடாது சார், நான் ஒன்று பண்ணுறேன் சார்ன்னு சொல்லிட்டு அவருக்கும் ஆதித்யா ஆரவுக்கும் ஆதித்யாவுக்கும் இவர் ஈரோட்டிலெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் வந்து சாதாரண கடைகளில் பெட்ஷீட்டு ஜமுக்காலம் போர்வை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை டோன் டவுன் பண்ணி அதில் ஷர்ட்டெல்லாம் தைச்சி அது இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே படத்தில் இவங்க போட்டிருக்கிற அந்த காஸ்ட்யூம் வந்து அவ்வளோ ஒரு நுணுக்கமான வேலைப்பாடோட ரொம்ப கேஷுவலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்க யோசிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து பப்ளிக்கு வந்து தெரியணுங்கிறக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ அந்தளவுக்கு அதே மாதிரி நம்ம மேக்கப் மேன் குப்புசாமி அவரு பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாரு. இந்த படம் வந்து எனக்கு என்னோட பணிபுரியணுங்கிற ஒரு ஆர்வத்தில் ரொம்ப விரும்பி
வந்து ரொம்ப ஒரு ஒரு பணிவாக நின்று எல்லா இதுக்கும் வந்து கூடவே நின்று ஒத்துழைச்சு. ஏன்னா ஒரு மேக்கப் போடுறாங்கங்கிறது வந்து படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியக்கூடாது. அந்த கோட் வந்து அவர் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணி, இதில் வந்து இந்த நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது, அத்தனை கேரக்டரையும் அகோரி கேரக்டர்லாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் ஆத்தென்டிக்கான ஒரு மேக்கப்பை வந்து அவர் பண்ணி கொடுத்தது மிஸ்டர் குப்புசாமி. அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தார் அவர். அண்டு எல்லாத்துக்கும் மேலே ஒரு படத்துக்கு வந்து ப்ரொடியூசருக்கும் இயக்குனருக்கும் நடுவில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியாவில் இருக்கிறது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசருங்கிறது. எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து பாராட்டியும் வாங்கணும், திட்டும் வாங்கணும், சாபமும் வாங்கணும், ஆனால் அதெல்லாம் அவர் காதுக்கு போகவே போகாது. அந்த மாதிரியான ஒரு பெக்குலியரான சுச்சுவேஷனில் இருக்கிறது தான் அது. இதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒன்று பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லுவோம், அதுக்கு பட்ஜெட் இப்படி ஆகும், இதை வந்து ப்ரொடியூசர்கிட்ட அவர் வந்து தெளிவாக எடுத்து சொல்லணும், இல்லை சார் அது தேவை, அதை நீங்கள் பண்ண கொடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். ப்ரொடியூசர் வந்து சில சமயம் இல்லைப்பா என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும், அது என்னன்னு அதுக்குள்ளே பார்க்க சொல் அப்படின்னு சொன்னார்னா என்கிட்ட அதை பற்றி சொல்லணும். இதை ரொம்ப பேலன்ஸ்டாக படம் முழுக்க பண்ணி எந்த விதமான டர்புலன்ஸும் இல்லாமல் ஒரு ஒரு சேஃப் செயலிங்கில் இந்த படத்தை வந்து கொண்டு வந்து சேர்த்ததுலேயும், இன்றைக்கி வந்து இந்த படத்தை வந்து இப்போ சொன்னார் இல்லையா அந்த மார்க்கெட்டிங், அதில் வந்து ப்ரொடியூசரோட கூட நின்று இவ்வளவு ஸ்க்ரீன்ஸ் வந்து கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயந்தான் என்னை பொறுத்தளவில். அதாவது இதில் இப்போ நான் இருக்கேன், என்னோட வந்து அஜித் சார் இருக்கிறாரு, விக்ரம் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து வேற. பட் நான் இருக்கேன், ஆரவ் மாதிரி ஒரு புதுமுகம் வராரு அப்படிங்கும் பொழுது அதுக்குண்டான ஒரு ஒரு விஷயங்களே வேற. ஸோ இதுக்குன்னு எனக்காக செலவும் பண்ண முடியாது, அதே சமயம் செலவு கம்மி பண்ணவும் முடியாது, அதே சமயம் அவருக்கு உண்டான எதையும் கொடுக்கணும். இதை வந்து ரொம்ப சீர்தூக்கி பார்த்து ரொம்ப அழகாக வந்து கொண்டு போனார். முக்கியமாக வந்து நான் திருப்பி மோகன் சார் பற்றி தான் சொல்கிறேன், ப்ரொடியூசர் பற்றி சொல்கிறேன். இந்த படத்தை வந்து அவர் நினச்சிருந்தாருன்னா எனக்கு வந்து ஒரு இவ்வளோ தான் பட்ஜெட், ஏன்னா நான் புது முகத்தை போட்டு தான் நான் எடுக்கிறேன், நீங்கள் வந்து இதுக்குள்ளே எனக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தால், என்னுடைய சுச்சுவேஷனில் நான் முதலே சொன்ன மாதிரி நான் வந்து ஸ்பாட்டில் போய் நிற்கணும், நான் க்ரியேட் பண்ணணுங்கிற அந்த ஆர்வத்தில் நான் தலையை ஆட்டியிருப்பேன். ஆனால் அவர் வந்து அது மாதிரி இல்லை, இல்லை டைரக்டர் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி எடுங்க, நீங்கள் ஆர்டிஸ்ட் வந்து யாரை வேணாலும் போடுங்க, எனக்கு அது ரொம்ப முக்கியம். ஹிந்திலேருந்து 4 ஆர்டிஸ்ட் கொண்டு வாங்க, இங்கேருந்து தமிழ்லேருந்து ராதிகா மேடம்மை கூப்பிடுங்க, ரோகிணி மேடம்மை கூப்பிடுங்க இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உண்டான எல்லா அந்த கேரக்டருக்கு உண்டான எல்லா சுதந்திரத்தையும் வந்து கொடுத்து பணத்தையும் இது பண்ணி அவர் பட்ஜெட் வந்து வழக்கமாக வந்து நான் கெஞ்சிட்ருப்பேன், சார் இது பட்ஜெட் ஜாஸ்தியாயிரும், கொஞ்சம் பேசாமல் விடுங்க சார், நான் இதுக்குள்ளேயே நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு இந்த படத்தில் வந்து அவர் செலவு பண்ணியிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட இந்த படம் இந்த மாதிரியான ஒரு படத்துக்கு தேவைக்கு உண்டானதை விட 5 மடங்கு அதிகமாக இந்த படத்தில் வந்து அவர் செலவு பண்ணியிருக்கிறார். ஸோ அவருடைய நம்பிக்கை வந்து வீண் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் வந்து ஏன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு மறுவாழ்வு கொடுத்தவர் அப்படின்னு சொன்னால் நான் வந்து அவரை தான் நான் கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன். அந்த அந்த ஒரு ஒரு கட் ஃபீலிங்கோட இந்த படத்தை வந்து ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டாக நின்றுட்டுருக்கிறது, மாரல் பூஸ்டாக நின்றுட்டுருக்கிறது வந்து மிஸ்டர் மோகன் சார். நான் இது வரைக்கும் எந்த மேடையிலையும் என்னுடைய இது நான் யாருடைய கால்லையும் நான் வந்து விழுந்ததே கிடையாது. நான் எப்போவுமே ஒரு சின்ன ஒரு ஒரு இதோடு தான் நான் இருப்பேன், பட் எனக்கு வந்து அவர் காலில் நான் இன்றைக்கி விழணும்னு என் மனசில் பட்டுச்சு, நான் விழுந்தேன் தான். இந்த இது போக எனக்கு வந்து எவ்வளவோ இடர்பாடுகளுக்கு நடுவில் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியில் பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக வந்து இந்த ஆதித்யவர்மா படம் மூலமாக திரைக்கு வந்திருக்கக்கூடிய துருவ் துருவெல்லாம் நான் வந்து ஜெமினி படம் ஷூட்டிங் அப்போ இதில் சுவிட்சர்லாந்துலலாம் வந்து ஒரு சின்ன குழந்தையாக துரு துருன்னு சுற்றிட்டு இருந்த ஒரு குழந்தையாக நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து அவர் ஒரு ஹீரோவாக வந்திருக்கிறாரு, மீடியாவுடைய சப்போர்ட் வந்து அமோகமாக அவருக்கு இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒரு 2 இன்ஸ்பிரேஷன் இருக்குது எப்போவுமே. இந்த வயசுலேயும் என்னுடைய ஸ்கூலுக்கு போகிற வயசில் இருக்கிற என்னுடைய பொண்ணுக்கு வந்து ஒரு ஆதர்சமாக டைரக்டராக இருக்கக்கூடிய மணிரத்னம் சார். ஸோ அது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அப்போது டைரக்ட் பண்ணுறதுக்குங்கிறது வந்து வயது ஒரு இது இல்லை, இது வந்து நம்மளுடைய அந்த எண்ணமும் அந்த வீச்சும் தான் ரொம்ப முக்கியங்கிறது வந்து அவர் மூலமாக எனக்கு ஒரு இது இருக்குது. ரெண்டாவது எனக்கு இன்னொரு இன்ஸ்பிரேஷன் என்னென்னா, எவ்வளவு துயர்கள் வந்தாலும் எவ்வளவு சேலஞ்ச் வந்தாலும் கௌதம் வாசுதேவ மேனன் வந்து ரொம்ப போராடி போராடி பல ப்ராஜெக்ட் வந்து அவர் பண்ணிகிட்ருக்கிறாரு. இன்றைக்கி அவருக்கு வந்து ஒரு ஒரு லைட் கிடைச்ச மாதிரி அவருக்கு வந்து ஒரு படம் வந்து வெளியில் வரப்போகுது.
அது எங்களோட வருது அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு தனுஷ் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹீரோ நடிக்கக்கூடிய ஒரு படத்துக்கு வரக்கூடிய ஜனங்களில் கொஞ்சம் பேர் எங்களுக்கும் வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கும் இருக்குது. ஸோ கௌதம் மேனனுக்கு இருக்கக்கூடிய எல்லா துயரங்களும் எல்லா இடர்பாடுகளும் கலைஞ்சு அவருடைய படமும் ஒரு வெற்றிகரமாக ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இது வந்து எனக்கு வந்து இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த படத்தை பற்றியும் இதில் இருக்கக்கூடிய இதில் யாராவது விடுபட்டிருந்தால் என்ன மன்னிச்சிருங்க. பட் இந்த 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 மார்க்கெட் ராஜா பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு மார்க்கெட் ராஜாவாக வந்து திகழும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு வந்து. இந்த கண்ணை மூடிட்டு அடுத்த ரெண்டு படமும் நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகன் சார் சொல்லியிருக்கிறாரு, அது உங்கள் முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு மாரல் சப்போர்ட் இருக்கக்கூடிய இந்த டீம் வந்து நாங்கள் தொடர்ந்து வெற்றி நடை போடுறதுக்கு உங்களுடைய ஆதரவு அவசியம். நன்றி, வணக்கம். முக்கியமாக கவிதாவுக்கு நன்றி. சார், கடைசி ஒரு மணி நேரம் முன்னாடி சொன்னதுனால தேங்க்யூ ஸோ மச். நிகழ்ச்சியின் நிறைவாக